வையகம் பணிப்ப வளநேர்பு வளையிப் பொய்யா வானம் புதுப்பெயல் பொழிந்தன. ஆர்கலி முனைய கொடுங்கோல் கோவலர் ஏருடை இனநிறை வேறு புலம் பரப்பி புலம்பெயர் புலம்போடு கலங்கிக் கோடல். நீடு இதழ் கண்ணி நீர் அலை கலாவ மெய்கொள் பெரும்பனி நலியப் பலருடன் கைகொள் கொள்ளியர் கவுள் புடையு நடுங்க. வையகம் பணிப்ப வளநேர்பு வளையி பொய்யா வானம் புதுப்பெயல் பொழிந்தன. ஆர்கலி முனைய கொடுங்கோல் கோவலர் ஏருடை இனநிறை வேறு புலம் பரப்பிப் புலம்பெயர் புலம்பொடு கலங்கிக் கோடல். நீடு இதழ் கண்ணி நீர் அலை கலாவ மெய்கொள் பெரும்பனி நலிய பலருடன் கைகொள் கொள்ளியர் கவுள் புடையு நடுங்க. இதற்கான பொருள், வையகம் பணிப்ப வளநேர்பு வளையி அப்படின்னா தான் தங்கியிருந்த மலையை வலப்பக்கமாக சூழ்ந்து எழுந்தது மேகம் என்று பொருள். பொய்யாவானம் புதுப்பெயல் பொழிந்தன அப்படின்னா உலகம் குளிருமாறு புதுமையான மழையை பொழிந்தது மேகம் என்று பொருள். ஆர்கலி முனைய கொடுங்கோல் கோவலர், ஆயர்கள்னு சொல்லுவோம்ல, அந்த ஆயர்கள் தாழ்வான பகுதிகளில் பெருகிய வெள்ளத்தை அந்த ஆயர்கள் வெறுத்தனர். வளைந்த கோளுடைய ஆயர் எருமை பசு ஆடு ஆகிய நிறைகளை மேடான இடங்களில் மேயவிட்டனர் என்று பொருள். ஏருடை இனநிறை வேறுபுலம் பரப்பி அப்படின்னா எருமை பசு ஆடு ஆகிய நிறைகளை மேடான இடங்களில் மேயவிட்டனர். தாம் பழகிய நிலத்தை விட்டு பெயரும் பொருட்டு ரொம்ப வருந்தினார்கள் என்று பொருள். புலம்பெயர் புலம்போடு கலங்கி கோடல் அப்படின்னா தாம் பழகிய நிலத்தை விட்டு வேறு இடத்துக்கு செல்லுகின்ற போது வருந்தினார்கள் என்று பொருள். நீடு இதழ் கண்ணி நீர் அலை கலாவ, அந்த ஆயர்கள் தலையில் சூடியிருந்த காந்தல் மாலை கசங்கியது. பலருடன் சேர்ந்து கொள்ளி நெருப்பினால் கைகளுக்கு சூடேற்றிய போதிலும் அவர்களது பற்கள் நடுங்கியது. மெய்கொள் பெரும்பனி நலிய பலருடன், விலங்குகள் மேய்ச்சலை மறந்தன. குரங்குகள் குளிரில் நடுங்கியது. பசுக்கள் பாலுண்ண வந்த கன்றுகளை தவிர்த்தன. இந்த நிகழ்வை பார்ப்பதற்கு கைகொள் கொள்ளியர் கவுள் புடையு நடுங்க. இந்த நிகழ்வையெல்லாம் பார்ப்பதற்கு அந்த மலையையே குளிரச் செய்வது போன்று இருந்தது. வையகம் பணிப்ப வளநேர்பு வளையி பொய்யாவானம் புதுப்பெயல் பொழிந்தன. ஆர்கலி முனைய கொடுங்கோல் கோவலர் ஏருடை இனநிறை வேறு புலம் பரப்பி புலம்பெயர் புலம்பொடு கலங்கி கோடல். நீடு இதழ் கண்ணி நீர் அலை கலாவ மெய்கொள் பெரும்பனி நல்லிய பலருடன் கைகொள் கொள்ளியர் கவுள்புடையு நடுங்க. அதாவது தான் தங்கியிருந்த மலையை வலப்பக்கமாக சூழ்ந்து எழுந்தது மேகம் 1. 2, அது குளிருமாறு மழையை பொழிந்தது. 3, தாழ்வான பகுதிகளில் பெருகிய வெள்ளத்தை ஆயர்கள் வெறுத்தார்கள். 4, வளைந்த கோளுடைய ஆயர் எருமை பசு ஆடு ஆகிய நிறைகளை மேடான இடங்களில் மேயவிட்டார்கள். 5, ஆயர் தாம் பழகிய நிலத்தை விட்டு பெரும்பொருட்டு வருந்தினர். 6, அவர்கள் தலையில் சூடியிருந்த காந்தல் மாலை கசங்கியது. 7, பலருடன் சேர்ந்த கொள்ளி நெருப்பினால் கைகளுக்கு சூடேற்றிய போதிலும் அவர்களது பற்கள் நடுங்கியது. விலங்குகள் மேய்ச்சலை மறந்தன. குரங்குகள் குளிரில் நடுங்கின. பசுக்கள் பாலுண்ண வந்த கன்றுகளை தவிர்த்தன. இந்த நிகழ்வை பார்ப்பதற்கு மலையையே குளிரச் செய்வது போன்றிருந்தது.